பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டு திண்டோள் மணிவண்ணா உன் செவ்வடி செவ்வி திருக்காப்ப அடியோமோடும் நின்னோடும் பெருவின்று ஆயிரம் பல்லாண்ட விடிவாரி சோதி பலத்துறையம் சுடராலயம் பல்லாண்ட படைப்போர் பொக்கும் அலங்கம் அப்பாஞ்ச சென்னியமம் பல்லாண்டு வாயால் பட்டு நின்னோர் நீரில் வந்த வண்ணம் மண்ணம் கொடுமின் கூயால் பட்டு நின்னோர்களை வந்த எங்கள் குழுவிலாம் புகழட்டம் ஏயாட்காலம் படைப்பிலாம் श्रीयत्कान्ताय कल्याणनिधये निधयेऽर्थिनां श्रीवेङ्कटनिवासाय श्रीनिवासाय मङ्गलम् भूनीलासमेत श्रीतिम्मराय स्वामी देवताभ्यो नमः Thank you.